பாக்ஸிங் வீடியோ தான். நான் சாப்பர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரேட்டிங் ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணி தான் நான் ஆர்டர் பண்ணுறது. ஸோ இது நல்ல ரிவ்யூஸ் அண்ட் ரேட்டிங்கும் இருந்தது, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட கலர் அண்ட் குவாலிட்டி எல்லாமே நான் ரிசீவ் பண்ணும் போதும் ரேட்டிங்கில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பிடிச்சிருந்தது. அண்ட் பிளாஸ்டிக் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல் அந்த மாதிரிலாம் கூட வரல. நான் 149 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். நான் வாங்கின ப்ராடக்ட்டு இது ஒர்த்து தான் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்போ வந்து 170 சம்திங் விற்கிது. நம்ம ஒரு 6 months பிஃபோர் வாங்கியிருந்தேன். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு வீடியோ போடலான்றதுனால வெயிட் பண்ணியிருந்தேன். இது ஒரு 3 பார்ட்ஸாக கிடைக்கிது. பாட்டம், மூடி அண்ட் பிளேட் இருந்துச்சு. இது 2 பேராக கப்பிள்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த ஆனியன் டொமேட்டோலாம் அப்படி குட்டி குட்டியாக சாப் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. அண்ட் வெஜ்ஜீஸ் கூட நல்லாவே கட் பண்ணுது. அண்ட் கேபேஜ், கோஸ்லாம் செய்யும் போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பொரியல்லாம் ஏன்னா அதெல்லாம் ஈவன் கட்டிங்கில் இருக்கும். நம்ம நைஃப்பில் கட் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்காது. சில குட்டி பசங்களுக்குலாம் அந்த மாதிரி ஈவன் கட்டிங்ஸ்லாம் பிடிக்கும். ஸோ அதுக்காக தான் இதை நான் வாங்கியிருந்தேன்.